காலச்சக்கரம் உள்ளது, நல்ல காலவரத்தம் போகுது. நம்மளெல்லாம் கலப்பு பிடிக்கிற கூட்டம், எதுக்கு கவலைப்பட மாட்டோம். சூழ்ந்த இருள் விலகுது, கிழக்கே சூரியன் உதிச்சு வருகுது. வெளிச்சம் தெரியத்தம் போகுது, எங்க வீர பரம்பரை உணருது. உழுது விதைச்சதுதான் முளைக்கல, ஊதாரிகள் தான் முளைச்சிருக்கு. களையெடுக்கவே தெரிஞ்சுக்கிட்டோம், நடக்கும் காரணம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம். உண்டு உளுத்த கூட்டம், நாற்று உழைக்காம தின்ன கூட்டம், அதை உறங்க நாங்க விடமாட்டோம். எங்க உயிர் உள்ளவர போராட்டம், இருப்பவனும் கொடுக்க மாட்டான், இல்லாதன்னு விடமாட்டான். இருந்திருந்தே பார்ப்பான், கையேந்தி எத்தனை நாளைக்கு கேட்பான். நடப்பது நடந்தே தீரும், நல்ல காலம் வந்து சேரும். இதை தடுக்க யாராலும் முடியாது. இந்த மதுரைச்சந்திர வாக்கு இன்னைக்கு தப்பாதுன்னு சொல்லிவிட்டு. திரைப்பட பாடலும் இலக்கியமும், இயற்கை அழகு, காதல், இல்லற மாண்பு, மக்கட்பேறு, இறைப்பற்று, நட்பின் நேர்மை, கல்வி சிறப்பு, நற்பண்புகள், ஒழுக்கம், இவை அனைத்தும் தற்கால கவிஞர்களால் புனையப்பட்டு, பின்னணி பாடகர்களால் இசைக்கருவிகளின் துணையோடு பாடப்பட்ட பாடல்களை காட்சிகளோடு கேட்கும்போது நமது மனது பெருமகிழ்ச்சி கொள்கிறது. இதைத்தான் இசைமொழி இலக்கியம் என்று கூட சொல்லலாம். மனிதன் மொழிகளினால் பேசிக்கொள்வதற்கு முன்பே விழிகளினாலும் விரல்களினாலும் பேசிக்கொண்டான். அனைத்து செயல்களும் அபிநயங்களால் நடந்த காலம்தான் ஆரம்ப காலம். பிறகு ஓசை தோன்றி, ஒளி தோன்றி, மொழி தோன்றியதாக வரலாறு கூறும். இயல், இசை, நாடகம் என்ற மூன்று பெரும் பிரிவுகளை கொண்டது நமது முத்தமிழ் மொழி. நடிப்புடன் பாடலோடும் பொலிவு பெறுவதால் நாடகம் எனப்பட்டது. படிக்கும் கலையை விட, கேட்கும் கலையை விட, பார்க்கும் கலை, ரசிக்கும் கலை நாடகம். நாடகத்தாய் அறிவியல் வளர்ச்சியின் உதவியால் பெற்ற குழந்தையே திரைப்படம். பாட்டு மனதில் மகிழ்ச்சி வெள்ளத்தை நிரப்புகிறது, பரவசத்தை உண்டாக்குகிறது, கவலையை தீர்த்து கனிவினை காட்டுகிறது. படபடப்பு, கோபம், பரபரப்பு அனைத்தும் அறிவை நீங்கி அமைதி தருகிறது. துள்ளாத மனமும் துள்ளும். மனமும் துள்ளும், சொல்லாத கதைகள் சொல்லும், இல்லாத ஆசையை கிள்ளும், இன்பத்தேனையு வெல்லும் இசை, இன்பத்தேனையு வெல்லும். துள்ளாத மனமும் துள்ளும், சொல்லாத கதைகள் சொல்லும், இல்லாதாசையை கிள்ளும், இன்பத்தேனையு வெல்லும் இசை, இன்பத்தேனையு வெல்லும். கடலை தாண்டும் போது தோணியாவது கேதம், துன்ப கடலை தாண்டும் போது தோணியாவதும் கேதம், அன்பு குரலில் அமுதம் கலந்தே அருந்த தருவதும் கீதம். எங்கும் சிதறும் எண்ணங்களையும் இழுத்து வருவது கீதம், இணைத்து மகிழ்வதும் கீதம், துயர் இருளை மறைப்பதும் கீதம். துள்ளாத மனமும் துள்ளும், சொல்லாத கதைகள் சொல்லும், இல்லாத ஆசையை கிள்ளும், இன்பத்தேனையு வெல்லும்
இசை இன்பத்தேனையுவில் சோர்ந்த பயிரும் நீரை கண்டால் போகை விரித்தே வளர்ந்திடும். சோர்ந்த பயிரும் நீரை கண்டால் தோகை விரித்தே வளர்ந்திடும். சாய்ந்த கொடியும் கிளையை கண்டால் தாவி அணைத்தே படர்ந்திடும். மங்க இதயம் நல்ல துணைவன் வரவு கண்டே மகிழ்ந்திடும். உறவு கொண்டால் இணைந்திடும், அதில் உண்மை இன்பம் விளைந்திடும். துள்ளாத மனமும் சொல்லும், சொல்லாத கதைகள் சொல்லும், இல்லாத ஆசையை கிள்ளும், இன்பத்தேனையு வெல்லும் இசை இன்பத்தேனையு வெல்லும். அங்க இலக்கியங்கள், கவின்மிகு காப்பியங்கள், பன்னிரு திருமுறைகள், ஆழ்வார்களின் அமுத மொழிகள், வரகவி, பாரதியாரின் பாடல்கள், புரட்சிக்கவி பாரதிதாசனின் கவிதைகள், இவர்கள் பாடிய பாடல் வரிகளுமே ஏற்றிலிருந்து திரைக்கு வந்து பெரும் புகழ் ஈட்டின. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிற சிரிக்க வாழ்ந்திடாதே. சங்க இலக்கிய பாடல்களை கருத்தில் நிறுத்தி வெள்ளி திரையில் மின்னும் இலக்கியத்தை காண்போம். அடுத்த தொகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.